பார்க்க போகிற பார்த்தீங்கன்னா iQOO 9SE டெமோ யூனிட் வித் வாரண்டியோடு வரும். இது 12GB RAM 256 அப்படியே பிராண்ட் நியூ கண்டிஷன் எல்லாமே இருக்கும். அன்யூஸ்டு ஃபோனு. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12GB RAM வந்து 28,000 தரும். 12GB RAM வந்து 28 தரும். இது ஸ்னாப்ட்ராகன் 888 வரும். 5G யூனிட்டு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். உங்களுக்கு பாக்ஸு ஃபுல் கிட் வித் பிராண்ட் வாரண்டியோடு வரும். அதிலே பார்த்தீங்கன்னா 8GB இருக்குது, 12GB RAM இருக்குது. 12GB RAM வந்து பார்த்தீங்கன்னா 28,000, 8GB RAM வந்து பார்த்தீங்கன்னா 26,000 வரும். அதிலே பார்த்தீங்கன்னா அப்புறம் iQOO 7 இருக்கும். iQOO 7 பார்த்தீங்கன்னா இதுவும் அன்யூஸ்டு டெமோ யூனிட்டு 12GB RAM இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 25,500 தரும். இது ஸ்னாப்ட்ராகன் 870 5G சிப்செட்டில் வரும். பிராண்ட் நியூவாக இருக்கும் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 25,500 12GB RAM 256.